Hi friends, welcome to our channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோல நம்ம இத பத்தி பார்க்க போறோம். அப்படினு பார்த்தனா parent birds வந்து chicks-ஓட feathers வந்து புடுங்கும். சோ அது வந்து ஏன் எதுக்கு நமக்கு தெரியாது. சோ அது ஏன் புடுங்குது, எதுக்காக, இதல இருந்து எப்படி நம்மளோட chicks-ஐ வந்து காப்பாத்தி வைக்கலாம் அப்படிங்கற பத்தி ஃபுல்லா இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். So இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட இன்னொரு சேனல் அமேசிங் வைரல் ஃபேக்ட்ஸ். ஸோ அந்த சேனலில் எல்லாமே மிஸ்ட்ரியான வீடியோஸ் பண்ண ஃபேக்ட்ஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க, ஃபஸ்ட் கமெண்ட் லிங்க் கொடுத்துருங்க, மறக்காம கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனலுக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் யாரோ உங்களோட பிஸ்னஸ் வந்து நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்க நினச்சிங்கன்னா கீழே டிஸ்பிளே யாரோ நம்மளோட fishandpetshobby@gmail.com. ஸோ இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ எடுத்ததுக்கான முக்கியமான ரீசன் அப்படிங்கிற பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து என்ன மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுறீங்கன்னா என்னோட பேர்ட்ஸ் வந்து இந்த சிக்ஸோட ஃபெதர்ஸ் எல்லாம் வந்து பிடுங்குது, துரத்தி வந்து சண்டை போடுது, இல்லை விரட்டி விடுது, இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஏன் இது வந்து எதுக்காண்டி பண்ணுது, அதோட சிக்ஸ் தானே, லைக் வந்து பேரண்ட் பேர்ட்ஸு அதுதான் முட்டை போட்டு குஞ்சு பொறிக்குது. பட் இருந்தாலும் ஏன் அந்த சிக்ஸோட ஃபெதர்ஸை வந்து இதுவே பிடுங்கி போடுது, இந்த மாதிரி துரத்துது, கொத்துது, இந்த மாதிரி பிரச்சனை வந்து நிறையா இருக்குது, ஏன் ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து ஒரு 4 கேட்டகரியாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ஸோ அந்த 4 கேட்டகரி என்ன, ஸோ அதுலேருந்து எப்படி நம்ம சிக்ஸை சேவ் பண்ணலாம், ஸோ அது எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் முடிய இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜெலஸ் தான். ஸோ என்னடா ஜெலஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டேம்டு பேர்ட்ஸ் வந்து நிறைய பேர் வச்சுருப்பீங்க. ஸோ இந்த கேட்டகரி வந்து டேம்டு பேர்ட்ஸுக்கு தான். ஸோ இந்த டேம்டு பேர்ட்ஸ் வச்சுருக்கவங்க என்ன பண்ணுவீங்கன்னா டக்குன்னு கொஞ்ச நாள் கழிச்சு சரி ஓகே இதுக்கு வந்து ஒரு பேர் வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கி போட்டு அந்த டேம்டு பேர்ட்ஸை ப்ரீட் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து ப்ரீட் பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ரீட் பண்ணி வந்து சிக்ஸை வந்து ரொம்ப அதிகமாக வந்து கேர் பண்ணுவீங்க. லைக் வந்து அது எல்லாருக்குமே யூஸ்வலாக பண்ணுறது தான். ஸோ டேம்டு பேர்ட்ஸ்னாலே ரொம்ப பாசமாக இருப்பீங்க. ஸோ அதுலேருந்து ஒரு குட்டி வந்திருக்கு, ஒரு குஞ்சு வந்திருக்குன்னா அதை எடுத்து ரொம்ப நீங்கள் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் டேம் பண்ண பேர்ட்ஸ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும் குறுகுறுன்னு. என்னடா இவன் நம்மளை வந்து நல்லா கொஞ்சிக்கிட்டு இருந்தான் தூக்கி வச்சு, இப்போ என்னடானா இவங்க வந்தவொடனே இவங்கள தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு பொறாமை வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பொறாமையின் காரணத்தினால என்ன பண்ணும்னா நீ இருக்கிறனால தானே அவன் என்னையை கொஞ்ச மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதோட சிக்ஸோட ஃபெதர்ஸை அது பிடுங்கி வந்து போடும். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான இது கேட்குறது வந்து ஃபன்னியாக தான் இருக்கும். பட் இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து நடக்கிறது தான். ஸோ டேம்டு பேர்ட்ஸ் வச்சுருக்கவங்க யாராச்சும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரீசன். ஸோ இந்த மாதிரி இருக்க ஒரு ஜெலஸ்னால அந்த பேரண்ட் பேர்டு வந்து சிக்ஸோட ஃபெதர்ஸ் வந்து பிடுங்கி போடுறோம். ஸோ இதை வந்து எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நீங்கள் பொதுவாகவே அந்த டேம்டு பேர்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பாசமாக டேம் பண்ணி டெய்லி அதை சொரிஞ்சுட்டு நீங்கள் வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. பட் வந்து சிக்ஸ் வந்தவொடனே அதை கண்டுக்காமல் விடுறது தான் இதுக்கான முக்கியமான ரீசனு. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் இந்த ப்ராப்ளம்லேருந்து வெளியே வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சிக்ஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எப்போ அந்த சிக்ஸை எடுத்து ஹேண்டில் பண்ண போகிறீங்கனாலும் சரி, இல்லை ஹேண்ட் ஃபீட் பண்ணுறீங்கனாலும் சரி, இல்லை வந்து அந்த சிக்ஸை தூக்கி கொஞ்சிருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி வந்து பேரண்ட் பேர்ட்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு டேம் பண்ணிங்களே, ஸோ அந்த பேர்ட்ஸ் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதை கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதோட சிக்ஸ் பேர்ட்ஸை வந்து நீங்கள் போய் கொஞ்சினீங்கன்னா அதுக்கு இந்த பிரச்சனையே வராது. லைக் வந்து இந்த ஃபெதர்ஸ் பிடுங்கி போகிற அந்த பிரச்சனை வந்து வராது. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் கேட்டகரி என்னன்னு பார்த்தோம்னா நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி. ஸோ இந்த நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி அப்படிங்கிற பார்த்தோம்னா பொதுவாக நம்மளோட பேரண்ட் பேர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த எக் வைக்கிறப்பையும் இந்த சிக்ஸை க்ரோ பண்ணுறப்பையும் அதோட கேரிங் வந்து லைக் வந்து அதுக்கான கேரிங் வந்து அது பார்த்துக்காது. ரொம்ப பேர்ட்ஸ் வந்து ரொம்ப வீக் ஆகும். இந்த மாதிரி டைப் வந்து வீக் ஆகிறப்ப தான் நம்ம வந்து சொல்லிடுவோம் லைக் வந்து மல்டிவிட்டமின் கலந்து கொடுங்க. ஏன்னா வந்து ரொம்ப அதோட உடம்புல இருக்க எல்லா பவரையும் எடுத்து தான் வந்து அதை வந்து எக்லே பண்ணும். ரொம்ப வீக் ஆகும் பேர்ட்ஸு. ஸோ இந்த கேட்டகரி அப்போ இருக்கிறப்ப அதோட உடம்புல வந்து இந்த சோடியம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கம்மியாகும். ஏன்னா யூஸ்வலாக வந்து நம்ம சோடியம் வந்து கொடுக்க மாட்டோம். இந்த சோடியம்ங்கிறது வந்து சால்ட்டில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து சால்ட் ஃபுட்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்மளோட பேர்ட்ஸுக்கு வந்து கொடுக்க மாட்டோம். ஏன்னா வந்து அது உடம்புக்கு நல்லது கிடையாது. பட் வந்து ரொம்ப மினிமமான அமௌண்ட்டில் வந்து நம்மளோட பேர்ட்ஸுக்கு வந்து சோடியம் தேவை தான். ஸோ அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து சால்ட்டு கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற ரைஸே உங்களுக்கு பேர்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அதனால் வந்து ஓவர் சால்ட்டு தான் ஆகும் உடம்புல, சோடியம் வந்து அதிகமாகிடும். ஸோ அதனால தான் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே வந்து சால்ட் ஃபுட்டு இந்த சுகர் ஃபுட்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. பட் இந்த சால்ட்டு தேவையா நம்மளோட பேர்ட்ஸ் அப்படின்னு கேட்டால் ரொம்ப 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 கம்மியான அமௌண்ட்டில் தேவை. ஸோ இப்படி இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேரண்ட் பேர்ட்ஸ் வந்து இந்த ஏதாவது ஒரு டெஃபிஷியன்சி இருந்தால் என்ன பண்ணால் அதோட முட்டையை அதே உடச்சி குடிச்சிடும். இது ஃபஸ்ட்டு கேட்டகரி. முட்டையிலேருந்து தப்பிச்சு சிக்ஸ் வந்து வளர ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு வந்து ஃபெதர்ஸ் வளர ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஃபெதர்ஸ் எல்லாமே வந்து பின் ஃபெதர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த புதுசாக வளர ஃபெதர்ஸில் வந்து அதிகமான அமௌண்ட்டில் வந்து பிளட் இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி இருக்கனால என்ன பண்ணுதுன்னா அந்த பிளட்ஸில் வந்து சோடியம் கண்டென்ட் வந்து இருக்கும். ஸோ அதனால் இந்த ஃப்ரெஷ்ஷான ஃபெதர்ஸை வந்து ப்ளக் பண்ணி நீங்களே யூஸ்வலாக பார்த்துருக்கலாம், அந்த வாயில் வச்சு அப்படியே சீவ் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த ஃபெதர்ஸ் எல்லாம் பிடிங்கிருச்சுன்னா சீவ் பண்ணிட்டு கீழே தூக்கி போட்டோம். அதுக்கு வந்து ரீசன் இதுதான். ஸோ அந்த நியூட்ரிஷனை எடுக்கிறதுக்காண்டி தான் வந்து இந்த மாதிரி அந்த பேரண்ட் பேர்ட்ஸ் வந்து சிக்ஸோட ஃபெதர்ஸ் வந்து பிடுங்குது. ஸோ இதில் வந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வரலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சால்ட்டு ஃபுட்ஸ் வந்து நம்ம டேரெக்டாக கொடுக்க வேணாம். ஏன்னா வந்து சில பேர் என்ன பண்ணிடுறீங்கன்னா அதிகமான சால்ட்டு போட்டு கொடுத்துருவீங்க. இதுக்கு ஒரு ரெமெடி அப்படிங்கிற பார்த்தோன்னா வீட் பிரெட் இருக்கும், இந்த கோதுமை பிரெட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த கோதுமை பிரெட்லேயே வந்து எந்த பேக்கரில் வந்து ரொம்ப சால்ட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்து அந்த பிரெட்ஸை வந்து உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து இந்த பேரண்ட் பேர்ட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஹேச்சிங் பீரியட்லோ இல்லை சிக்ஸ் வந்திருக்க டயத்தில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டாவது கேட்டகரியில் வந்து உங்களோட பேர்ட்ஸ் லைக் வந்து உங்களோட சிக்ஸை வந்து ஃபெதர் ப்ளக் பண்ணாமல் உங்களோட பேரண்ட் பேர்ட்ஸ் வந்து பார்த்துக்கலாம். மூணாவது கேட்டகரி என்னன்னா துரத்தி விடுறது. என்னடா நீ வந்துட்ட 30 நாள் ஆச்சு, வெளியும் போய் தொலைய மாட்டுற, உள்ளேயே உட்காந்துட்டே இருக்க, நான் அப்புறம் எப்போ நான் அடுத்து ப்ரீட் பண்ணி அடுத்த குழந்தைங்கள்லாம் எப்போ வர்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை வந்து எல்லா பேர்ட்ஸுக்குமே இருக்கும், எல்லா ப்ரீட் பண்ணுற பேர்ட்ஸுக்குமே இருக்கும். ஸோ இந்த கேட்டகரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதில் முக்கியமாக வந்து ஏன் பேரண்ட் பேர்ட்ஸ் வந்து இந்த சிக்ஸோட ஃபெதர்ஸை பிடுங்குது அப்படின்னா, ஒரு சில சிக்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னா டக்குன்னு அந்த கூடக்குள்ளேருந்து வெளியே பார்க்குறது, இல்லை பானையில் இல்லை பாக்ஸ் எனிதிங் எதாவதுனா இருக்கட்டும். ஸோ அதுலேருந்து வெளியே வரதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். லைக் வந்து ஒரு 15 நாள் சிக்ஸ் லைக் வந்து பாதி அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கும், அப்போயே வந்து வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி அந்த பேர்ட்ஸுக்கு வந்து பிரச்சனையே இருக்காது. ஏன்னா வந்து அதிகமாக வந்து இந்த ஃபெதர்ஸ் வந்து பிடுங்காது. இதுவே வந்து உள்ளேயே ஒரு 20 நாள் 25 நாள் உட்காந்துட்டு நல்லா ஃபுல்லாக வளர்ந்துருக்கும், ஃபெதர்ஸ் எல்லாம் வளர்ந்து நல்லா பெருசாக இருக்கும், பட் வெளியே வரவே வராது. இந்த மாதிரி இருக்க டயத்தில் தான் என்ன பண்ணால் பேரண்ட் பேர்ட்ஸ் வந்து உள்ளே போய் உட்கார்றதுக்காண்டி இதை கொத்தி விரட்டி விடுறது, இது ரெக்கையை பிடிச்சி உருவுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அதிகமாக பார்ப்போம். ஏன்னா வந்து அதுக்கு வந்து நெக்ஸ்ட்டு தேவை. ஏன்னா அது அடுத்த நெக்ஸ்ட் ப்ரீடிங் வந்து ரெடி ஆகிடும். லைக் வந்து அதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் வந்து வச்சுருக்கும். ஸோ அந்த டைம் பீரியடுக்கு அப்புறம் வந்து அடுத்த மேட்டிங்க்கு ஆகிறது, அப்புறம் நெஸ்ட்டு கட்டுறது, முட்டை வைக்கிறது, இதுக்கான இடம் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணோம்னா இந்த சிக்ஸை வந்து விரட்டணும். அதுக்காண்டியே பார்த்தோம்னா ஒரு 20 to 25 நாள் நல்லா வளர்ந்த சிக்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா துரத்தி வந்து கொத்தும். அதே மாதிரி அதோட ஃபெதர்ஸை வந்து பிடுங்கி விடும். ஸோ இதுக்கெல்லாம் ரீசன் வந்து இதுதான். ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட பேர்ட்ஸ் லைக் வந்து சிக்ஸ் வந்து எப்போ செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிக்குதோ டக்குன்னு உடனே பிரித்து நீங்கள் வெளியே கேஜில் போட்டிங்கன்னா இந்த பேரண்ட் பேர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து அதிகமாக அந்த கொத்தாது, அதே மாதிரி துரத்தாது. ஸோ அது வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து அடுத்த கிளச்சுக்கு வந்து ரெடி ஆகிடும். முக்கியமான ஒரு விஷயம் வந்து நீங்கள் அடுத்தடுத்து வந்து சீக்வன்ஷியலாக ப்ரீடிங் இருக்கப்போ வீக் ஆகிரும் பேர்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக அந்த பேர்ட்ஸ் நெஸ்ட் அவுட் ஆயிருச்சுனாலே வந்து டக்குன்னு அந்த பானையோ பேஸ்கெட்டோ எதையும் கலட்டிட்டு ஒரு 15 days கழிச்சு நீங்கள் திரும்பி வைக்கணும். ஸோ இது ஓகே. கடைசியாக நம்ம பார்க்கலன்னா மைட்ஸ் ப்ராப்ளம். இந்த மைட்ஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா அந்த பேனின்னு அப்படி தான் சொல்லிக்கலாம். ஸோ சின்னதாக இருக்கும், ரொம்ப குட்டியாக. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளோட யங் பேர்ட்ஸ் அதாவது சிக்ஸில் வந்து அதிகமாக வரும். ஏன்னா வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் அந்த பின் ஃபெதர் அப்படின்னா. ஸோ அந்த ஃபெதர்ஸ் வந்து அதிகமான பிளட்ஸ் இருக்கனால நம்ம இதுக்கு தான் வந்து மைட்ஸுக்கு தான் பிளட்னா ரொம்ப பிடிக்குமே. ஸோ அதனால் அது கடிக்கிறக்காண்டியே வந்து உள்ளே போய் உட்காந்து இந்த சிக்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். ஸோ இதை பார்க்குற பேரண்ட் பேர்ட்ஸ் வந்து காப்பாற்றுறதுக்காண்டி தான் வந்து அந்த மைட்ஸ் இருக்கிற ஃபெதர்ஸை பிடுங்கி போடும். ஸோ இது வந்து ஒரு சேவிங் இதுக்காண்டி தான் பிடிங்கி போகணும். ஸோ அதனால் வந்து இந்த ஃபெதர் ப்ளக்கிங்க்கு பின்னாடி வந்து இவ்வளோ ரீசன்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களோட பேர்ட்ஸ் வந்து எதனால் ஃபெதர் ப்ளக் பண்ணுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற ரெமெடி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட பேரண்ட் பேர்ட்ஸையும் சேவ் பண்ணலாம், உங்களோட சிக்ஸையும் வந்து சேவ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இங்கே லைக் பண்ணால் தான் எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டிங்காக இருக்கும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. நம்மளோட இன்ஸ்டாகிராம், டெலகிராம், ஃபேஸ்புக் எல்லா லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தீங்க, ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்தீங்க. மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.